ஹலோ மீடியா ஃபார்மர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இந்த பழனியில் பீ கன்சர்வேஷன் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த சென்டரில் என்னென்னலாம் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. ஸோ அதில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மலைத்தேன் வந்து எப்படி வந்து வளர்க்குறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஸோ மலைத்தேன் வந்து எப்படி இருக்கும், ஸோ அதை வந்து காமிக்கிறேன். அதுக்கடுத்து தேன் பெட்டிகள் வந்து எப்படி உருவாக்குறாங்க. தேன் பெட்டிகளில் வந்து நிறைய வகைகள்லாம் இருக்குது. அதை பற்றி சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது, வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் நியூட்டன் ஹைவ்ன்றத வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த பீ கீப்பிங் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ நியூட்டன் ஹைவில் தான் வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்து தேனி வளர்ப்பு பீ கீப்பிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து எந்த மரக்கட்டையில் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கடுத்து வந்து இந்த மலைத்தேன்களோட பயன்கள்லாம் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது நியூட்டன். இப்போ மார்த்தாண்டம் பாக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு 6 ஃப்ரேம் அவ்வளோதான் இருக்கும். இதில் 8 ஃப்ரேம் வரும். இதை விட கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுனா 9 ஃப்ரேம் வரைக்கும் போகும். ஏன்னா அந்த வாழை பட்டர் ஃப்ரூட், காஃபி இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். அப்படின்றப்போ 9 ஃப்ரேம் போட்டோம்னா கொஞ்சம் ஹார்வெஸ்டிங் கூடுதலாக இருக்கிறது. இப்போ இது நார்மலாக 8 ஃப்ரேம் நம்ம அதை யூஸ் பண்ண மாதிரி. இது பிளைன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹில்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நியூட்டன்லயே இது ஒரு இது நியூட்டன் இந்த ரூஃப் டைப். ஆமாம், ஃபர்ஸ்ட் நியூட்டன்னா நான் ஃப்ளாட் டைப்ல இருக்கும். இப்போ நம்ம ரூஃப் டைப்ல பண்ணுறோம். இப்போ இந்த இது பக்கத்தில் இது வந்து ஒரு சின்ன போஸ்ட்டை ஊனி ஒரு 15 வருஷமா இருக்கு. அப்படியே மழை வெயில் அப்படியே இன்னும் போகாமல் இருக்கு. வேற ஒரு இது வந்து அப்படியே மேலே அப்படி சொரக்கு முடிஞ்சோம்ல, அது மாதிரி இது எப்படி பார்ப்பீங்க? இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அப்போ பார்த்து இது பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் கொஞ்சம் இது பண்ணி பார்த்துருக்கனால இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே பண்ணிட்டு